எதுக்கு போய் கைய கட்டு? பொறுக்கித்தனத்தை காட்டுறியா? எதுடி பொறுக்கித்தனம்? இது என்ன பொறுக்கித்தனமா? உன்னை கிஸ் அடிச்சது பொறுக்கித்தனமா? நாங்க அந்த மாசக்கணக்க பிளான் பண்ணி கிஸ் அடிச்சோம். நீ தானே கேட்ட உன்னை எனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு. எனக்கு உன்னை இவ்வளவு பிடிச்சிருக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்ல தெரியல. உன்னை எனக்கு அளவுக்கு மேல பிடிச்சிருக்கு அத சொல்ல தெரியலடி. அதாண்டி கிஸ் அடிச்சேன். உன்னை லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தி அடி கிஸ் அடிப்பாங்க? கேட்டு பாரு, எவன வேற கேட்டு பாரு. நான் விட்டி இருக்கேன், குத்தி இருக்கேன், 1000 ரவுடித்தனம் பண்ணியிருக்கேன். ஆனா எந்த பொண்ணு பின்னாடியும் போய் பள்ளி இழிச்சது கிடையாது. பார்க்கு பீச்சுன்னு நான் எவ கூடயும் சுத்தினது கிடையாது. நான் நினைச்ச 1000 பொண்ணுகளை என் பின்னாடி சுத்த வைப்பேன். ஆனா நான் பார்த்து பேசி பழகிற பொண்ணு நீதான். கடைசி பொண்ணு நீதான். நான் உன்னை என் லவ்வரா நினைக்கல, என் பொண்டாட்டிய நினைக்கிறேன். உன்னை நான் என்னவெல்லாம் எப்பவெல்லாம் பண்ணணும்னு தோணுதோ பண்ணுவேன்.